நான் இப்போது டம் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் பிரியாணி அரிசி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனில் மல்லி போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கரம் மசாலா, மல்லி மசாலா, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதில் பாதி லெமன் வந்து சிக்கனில் போட்டிருக்கேன். அது நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ஃபுல்லாக சிக்கனோடு கூட பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். எல்லா மசாலாவும் சிக்கனோடு கூட கலந்துடலாம். ஒரு பேனில் வெங்காயத்தை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா ப்ரௌனாக வரணும். நல்லா வதங்கட்டும். பிரியாணி அரிசி வந்து பதமாக பார்த்து நம்ம எடுக்கணும். அது ரொம்ப வேக வைக்கக்கூடாது. பாருங்கள், அந்த அரிசி வந்து கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கணும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க. கொஞ்சம் அரிசியாகவே எடுத்துக்கோங்க. நான் அடுப்பு எதுவுமே பற்ற வைக்கல. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். அப்போது நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மசாலாவை எல்லாமே, சிக்கன் மசாலாவை இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். தனித்தனியாக பரப்பி போட்டுடுங்க. உம்பளை போட வேணாம், தனித்தனியாக பரப்பி போட்டுருங்க. நம்ம வேக வச்சுருக்க அந்த அரிசியை சிக்கன் மேலே போட்டுடணும். பாதி போடணும். அந்த அரிசி போடுறது எல்லாமே பரப்பி விட்டுருங்க. அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி பரப்பி விட்டுடுங்க. இப்போது வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம மேலே போட்டுடலாம். எல்லா வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போது மீதி பேலன்ஸ் இருக்க அரிசியை மேலே போட்டுடலாம். இப்போது அது எல்லா இடத்துலையும் மேலே சமமாக்கிடுங்க. கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் இது எல்லாமே மேலே போட்டுடலாம். பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பாதி லெமனை இந்த அரிசி மேலே போட்டுடலாம். பாதி லெமனை நான் சிக்கனில் போட்டிருக்கேன். இப்போது கரம் மசாலாவை மேலே தூவிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வச்சுக்க வேண்டாம். கொஞ்சம் நெருப்பு கறி வந்ததும் மேல் பக்கமும் கொஞ்சம் நெருப்பு கறி போட்டுக்கங்க. கீழேயும் கொஞ்சம் நெருப்பு கறி இருக்கட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் டம்மில் இருக்குது. இப்போ 1/2 அன் ஹவர் டம்முக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. சிக்கன் வந்து அடியில் இருக்கனால நான் 1/2 அன் ஹவர் டம்மில் விட்டுருக்கேன். சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போது பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.